ஹாய்! ஒரு பியூட்டிஃபுல் பிரைட் சண்டே மார்னிங் வெந்தயம் தண்ணி குடிச்சு முடிச்சுட்டு நான் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து அவலக்கி செஞ்சு கொடுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் இதில் பட்டாணி போட்டு செய்கிறேன். சூப்பராக வந்திருந்தது. ஒரு 1 o'clock அப்படி மெட்ரோவில் வி வென்ட் டு ஐக்கியா. ஐ வாஸ் சூப்பர் டூப்பர் எக்ஸைட்டட் பிகாஸ் எனக்கு ஐக்கியா போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஒரு 3 o'clock அப்படி நாங்கள் ஐக்கியா ரீச் ஆகிட்டோம். பட் வி வர் சூப்பர் ஹங்க்ரி. ஸோ வி ஃபர்ஸ்ட் வென்ட் டு த ஃபுட் கோர்ட். We know how IKEA food tastes because நாங்கள் இங்கே ஒரு 4th time போயிட்டுருக்கோம். But then this time surprisingly everything tasted really good. ஒரு 4-5 hours அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நான் ஒரு டீட்டெயில்டு வீடியோ லாங் வீடியோ கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இஃப் யூ கோ டு ஐக்கியா டோன்ட் மிஸ் த சாஃப்டி ஃபார் $60 அவ்வளோ சூப்பர் யம்மாக இருந்தது. இது 6000 ஸ்டெப்ஸ் முடிச்சாச்சு. இன்றைக்கி டின்னர் வந்து என்னோடய சிக்னேச்சர் டிஷ்ஷான கருவாடு தொக்கு சூப்பராக இருந்துச்சு.